உதய்குமார் நான் உங்கள் உதய்குமார். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெட்ஃபோன் பார்க்க போகிறோம். இது ஹெச்பி ஹெட்ஃபோன் வித் மைக்ரோஃபோன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஹெட்ஃபோனு ஒரு நல்ல பிராண்டட் ஹெட்ஃபோனு ஹெச்பி கம்பெனி உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? வித் வந்து மைக்கோடு இருக்குது. ஹெச்பி ஹெட்ஃபோன் வித் மைக்ரோஃபோன். HP headphone with microphone. Features: adjustable headphone with maximum comfort. Adjust பண்ணுற மாதிரி இருக்குது. Then adjustable share pack, 1.5mm cable, headphone adapter that turns 3.5mm combo, headphone microphone. ஓகேங்களா? இது பற்றி டீடைல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது கூட வந்து இது மாதிரி கனெக்டிவிட்டி ஹெட்செட் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று வந்து மைக்ரோஃபோன், அனதர் ஒன் இயர்ஃபோனுக்கு. எதுக்கு நார்மலாக ஹெட்ஃபோன் இது யூஸ் ஆகுதுன்னா, இப்போ வந்து நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸ் வந்து லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ லேப்டாப்பில் யூஸ் பண்ணும்போது மற்றவங்களுக்கு டிஸ்டன்ஸ்லாம் மாதிரி இருக்குன்னா இது மாதிரி ஒரு பிராண்டட் ஹெட்ஃபோன் வச்சுக்கிட்டா ஓகேங்களா, உங்களுக்கு மட்டும் ஜஸ்ட் யூஸ் பண்ண மாதிரி இருக்கும், மற்றவங்களுக்கும் சவுண்டு கேட்காது. அதுக்கு வந்து ஹெட்ஃபோன் வந்து நல்ல அட்வான்டேஜ். அதே மாதிரி இப்போ ஆன்லைனில் வந்து இப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கவங்களுக்கும் மீட்டிங் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மீட்டிங் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ரைஸ் வந்து மேபி டிஃபர் ஆகலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் பிராண்டட் ஷோரூமில் வாங்கும்போது மேபி ஒரு ப்ரைஸ் இருக்கலாம், ஆன்லைனில் பை பண்ணும்போது ப்ரைஸ் கொஞ்சம் டிஃபர் ஆகலாம். ப்ரைஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்பர் ஆஃப் ஹெட்ஃபோன் வித் ஒன் மைக்ரோஃபோன். 108 dB. ஜஸ்ட் ஹெச்பி பிராண்டு தான். இது அட்ஜஸ்டபிள் தான், உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து செட் ஆகலாம், தலைக்கேற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மைக்கும் இருக்குது, இந்த அடாப்டர் கூடயே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒன்றும் ஜஸ்ட்டு பிரிக்கவே இல்லை, உங்களுக்கு நல்ல பிராண்டடாக இருக்குது. இப்போ நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒர்க்கிங் ஃப்ரம்ல மீட்டிங் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஹெட்ஃபோன் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நாய்ஸும் நாய்ஸ் வந்து கட் பண்ணுது. ஓகேங்களா? நல்ல கம்ஃபர்டபுளாக தான் உங்களுக்கு வந்து செட் ஆகுது. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, தலையில் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஸோ ஆன்லைன் கிளாஸ், ஸோ மீட்டிங்க்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஹெச்பி வந்து ஒரு நல்ல பிராண்டட். ஓகேங்களா? ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நன்றி. நான் உங்கள் உதய்குமார். நன்றி, வணக்கம், பாய்.